மெஷின்ல மாடர்ன் டெக்னாலஜி இருக்கணும். அதான் நான் மஹிந்திரா எர்த் மாஸ்டரை தேர்ந்தெடுத்தேன். இன்ஜினியரிங் வேலையில மஹிந்திரா கம்பெனிக்கு பல வருட அனுபவம் இருக்கு. வண்டி உருவாக்குறாங்க, டிராக்டர் பண்றாங்க, எதை செஞ்சாலும் உறுதியா செய்யறாங்க. அதான் மஹிந்திரா எர்த் மாஸ்டர் அருமையாவும் ஃபென்டாஸ்டிக்காவும் இருக்கு. ஒரு நிமிஷம். ஏமா, அந்த மஹிந்திரா எர்த் மாஸ்டரோட ஃபைலை கொண்டு வா. இத பாருங்க. ஆமாம்பா, பாக்குறதுக்கு நல்லா ஸ்டைலா இருக்கு. ஆனா வேலையில எப்படி இருக்கும்? சேகர், பில்டிங் வேலையோ இல்ல வயல் வேலையோ இது வெண்ண மாதிரி மிருதுவா வேலை செய்யும். பாருங்கண்ணே, இத்தனை மாடர்ன் மிஷினை பத்தி ஆபரேட்டருக்கு எப்படி புரியுங்க? அவர் புரியலையேன்னு ஒவ்வொரு முறையும் சொன்னார்னா கேட்டா இங்கிலீஷ் புரியலையும் பாரு. இல்ல புரியலன்னு சொல்ற மாதிரி மஹிந்திரா எர்த் மாஸ்டர்ல எதுவுமே இல்ல. ஒரு நிமிஷம். மெஷின் கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு. டீசலோட லெவல் குறைஞ்சிருச்சு. 2 நிமிஷத்துல என் ஆபரேட்டரோட போன் வரும். பாருங்க, வந்துருச்சு. சொல்லுப்பா, மெஷின்ல டீசல் போடுங்க. வாங்க சேகர், சைட்டுக்கு கூட்டிட்டு போறேன். அங்க மெஷினை காட்டுறேன். வாங்க சேகர், இது என் மெஷினோட நம்பர். நான் மிஸ் கால் கொடுத்தேன், எஸ்எம்எஸும் வந்துருச்சு. மெஷின் எத்தனை மணி நேரம் ஓடிச்சு, டீசலோட லெவல் என்ன, அப்புறம் வண்டி எத்தனை கிலோமீட்டர் ஓடிச்சு, ஒவ்வொரு சொட்டு டீசலுக்கும் கணக்கு கிடைக்கும். அட, இது என்ன? இன்னொரு மிஷினோட எஸ்எம்எஸும் வந்திருக்கு. ஏர் ஃபில்டர் சோக் ஆனதுனால வண்டி நின்னு போச்சு. உடனே ஆபரேட்டருக்கு ஃபோன் பண்றேன். தயவு செய்து கவனிக்கவும், ஏர் ஃபில்டர் சோக் ஆகி உள்ளது. என்னப்பா, வண்டி நின்றுச்சா? ஆமா சார், ஏர் ஃபில்டர் சோக் ஆயிடுச்சுன்னு வார்னிங் கொடுக்குது. நான் இப்போ சுத்தம் செய்யறேங்க. சீக்கிரமா சுத்தம் பண்ணு, வேலை நிக்க கூடாது. ஆச்சரியமா இருக்கு, உங்க ஆபரேட்டர் புத்திசாலியா இருக்காரு. இந்த மெஷின் ஆபரேட்டரை புத்திசாலியா ஆக்குது. இப்பதான் மெஷின் ஏர் ஃபில்டர் சோக் ஆயிருச்சுன்னு ஆபரேட்டருக்கு சொல்லுச்சு. இந்த மாதிரி தான் எந்த பிரச்சனை வந்தாலும் வேலை நிக்கிறதுக்கு முன்னாடியே மெஷின் தன்னோட மொழியிலேயே ஆபரேட்டரை உடனே உஷார் பண்ணிருது. இது இன்டெலிஜென்ட் மெஷின் தானே? ஆமா ஆமா, கண்டிப்பா உண்மைதான். பாத்தியா சேகர், இதுதான் நம்மோட எர்த் மாஸ்டர். ஆஹா, அருமைண்ண, உங்க மிஷின் நல்லா ஷைன் அடிக்குது. புது பொண்ணு போல அம்சமா இருக்கு. சேகர், இதுல நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா, என்ன பிரச்சனை வந்தாலும் ஒரு மெசேஜ் கம்பெனிக்கும் போய் சேர்ந்துருது. உடனே கம்பெனி ஆளு ஃபோன் பண்ணுவாரு. இத ரிமோட் கேர்னு சொல்லலாம். நீங்க வீட்ல இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, உங்க மெஷின் ரிமோட் லொகேஷன்ல இருந்தாலும் எல்லாமே தன்னால தெரிய வந்துரும். அதான பார்த்தேன். நான் ஒரு மெஷினை வச்சுக்கிட்டு இந்த பாடுபடுறேன். குமார் அண்ணா என்னடான்னா வீட்ல உட்கார்ந்துகிட்டு நிம்மதியா எப்படி வியாபாரம் செய்யறான்னு. ஆஹா, உண்மையை சொல்லணும்னா சேகர், இந்த மெஷினால எனக்கு நல்ல சேமிப்பு கிடைக்குது. என்னோட பழைய மெஷின் மூலமா நான் 3 வருஷத்துல சம்பாதிச்சதையெல்லாம் இந்த எர்த் மாஸ்டர் ஒரே வருஷத்துல கவர் பண்ணி காட்டிருச்சு. அதனால நான் 2வது வருஷத்திலேயே நான் 2வது 3வது மெஷினையும் வாங்கிட்டேன். அண்ணா, டீசலை பத்தி சொல்லுங்க. அதுதான் ஆச்சரியமான விஷயம். இதுல இருக்கிற என்ஜின் மஹிந்திரா டைடெக் என்ஜின். இது குறைவான ஆர்பிஎம், அதாவது 1450 ஆர்பிஎம்லயும் ஓடும். இந்த என்ஜின் சின்னதா இருந்தாலும் சக்தி வாய்ந்தது. ஏன்னா இதுல சக்தி வாய்ந்த டர்போ சார்ஜர் இணைக்கப்பட்டிருக்கு. இது குறைஞ்ச டீசல்ல ஒரு யானை செய்யற வேலையை செஞ்சிருது. குறைஞ்ச டீசல்ல ஒரு யானை வேலை? வாங்க காட்டுறேன். இதுதான் பனானா பூம் டிசைன். மத்த மெஷினை பார்க்கும்போது இதோட பவர் ரொம்பவே அதிகம். இந்த பக்கெட்டை பாக்குறீங்கல்ல, இது மூலமா அதிகமான மண்ணையும் கல்லையும் அள்ள முடியும். அதோட இந்த மெஷின்ல ஹைட்ராலிக் சிஸ்டம் இருக்கு. இதன் மூலமா பூம், டிப்பர், பக்கெட் 3 ஒரே சமயத்துல வேலை செய்யுது. வெண்ண மாதிரி மிருதுவா வேலை செய்யும். அப்படியா? அப்ப வேலையும் கொஞ்சம் ஸ்பீடா செய்யும்ல. இப்போ உன் மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. வேலை அதிகமா செய்யுது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மஹிந்திரா டைடெக் என்ஜின் மூலம் ஒரு வருஷத்துல ஒரு மெஷின் மூலம் டீசலுக்கு ஆகுற செலவு மட்டும் குறைஞ்சபட்சம் 50,000 ரூபாய் சேமிக்க முடியுது. அண்ணன், இது உங்க சேமிப்போட பேங்க் ஆயிருச்சு. சேகர், நீயே கணக்கு போட்டு பாரு. எனக்கு குறைஞ்சபட்சம் 50,000 ரூபாய் சேமிப்பு டீசல் மூலமாவே கிடைக்குது. அதோட மட்டுமில்ல, மெயின்டெனன்ஸ் செலவும் குறைவு. அது எப்படி? ஓம் மெஷினோட ஹைட்ராலிக் ஆயில் டேங்கோட கெபாசிட்டி எத்தனை? 85 லிட்டர். ஏன் மஹிந்திரா எர்த் மாஸ்டரோட ஹைட்ராலிக் ஆயில் டேங்கோட கெபாசிட்டி 65 லிட்டர். 65 லிட்டர் தானா? ம், அப்ப அடிக்கடி மாத்த வேண்டி வருமே. இல்ல, 2000 மணி நேரத்துக்கு அப்புறம் மாத்தினா போதும். 2000 மணி நேரமா? ஆனா உங்க மெஷின்ல 1600 மணி நேரத்திலேயே மாத்த வேண்டி வரும். அது சரிதான். அப்புறம் ஃபில்டர் மற்றும் சில பாகங்கள் மூலமாவும் லாபம் தான். அப்படியா? இப்பதான் எனக்கு புரியுது. நீங்க 2வது வருஷத்திலேயே இன்னும் 2 மிஷின் எப்படி வாங்கினீங்கன்னு. பாராட்டுறேன், உங்களை பாராட்டுறேன். இத கேளுப்பா, எந்த நிலையிலையும் இந்த மெஷின் சோர்வடையாது. ஒரு சாதாரண மெஷின் பல மணி நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஆனா நம்ம மஹிந்திரா எர்த் மாஸ்டர் லைஃப ரொம்பவே சுலபமாக்கிருதுன்னா பாத்துக்கயே. வணக்கம் சார், எப்ப வந்தீங்க? எப்படி நல்லா பாருங்க, இருக்கேன் சார். இவர்தான் சேகர் அண்ணன். வணக்கங்க. நம்ம மெஷினை பத்தி கொஞ்சம் சொல்லு. சரிங்க சார், வாங்க. ஓ. வாங்க சேகர், சொல்லுப்பா, மெஷின் எப்படி இருக்கு? நம்ம சேகர் அண்ணங்கிட்ட பழைய மாதிரியான மெஷின் இருக்கு, அதுல வேலை செய்வியா? அட இல்ல சார், நீங்க 2 சம்பளம் கொடுத்தாலும் நான் அதுல வேலை செய்ய மாட்டேங்க. என்னோட மெஷின் ரொம்ப நல்ல மெஷின், பிரச்சனையே இல்லாம ஓடுது. பாருங்க, இந்த ஜாய்ஸ்டிக்கு ஓட்டுறதுக்கு பவர் ஸ்டீரிங் மாதிரி இருக்கு. இதுல டிஜிட்டல் கிளஸ்டர், ஆடியோ விஷுவல் வார்னிங் சிஸ்டம் இருக்கு. இது என் பாஷையில எல்லாத்தையும் சொல்லுதுங்க. இதனால எனக்கு வேலையில நிம்மதி கிடைக்குது. இதுக்கு முன்னாடி 6-7 மணி நேரத்துல சோர்வாயிடுவேன். நான் எத்தனை நாளா 15-16 மணி நேரம் வேலை செய்யறேன் தெரியுங்களா? நான் இதை என்னோட நல்ல மனைவின்னு சொல்லுவேங்க. அதோட எஃப்எம் மூலமா செலவே இல்லாம பாட்டு கேட்கிறேன். இப்ப பாருங்க, டிஃபனு, துணிங்க வைக்க கூட இடம் இருக்கு. மொபைலை சார்ஜ் பண்ண பாயிண்ட் கூட இருக்கு. இதுல உக்காந்தா நாம தான் இந்த இடத்துக்கு ராஜான்னு தோணும். இந்த மெஷினை ஒரு வரல ஆட்டி படிக்கிறேன். சபாஷ், மெஷின் ரொம்ப அருமையா இருக்கு. ஆனா உங்க மெஷின் தொலைவான இடங்களுக்கு போகும்ல, அப்ப அங்க ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவீங்க? மஹிந்திராவோட ஆஃப்டர் சேல் சர்வீஸ் நெட்வொர்க் ரொம்பவே சிறப்பானது. அப்படியா? ஒவ்வொரு 10 கிலோமீட்டருக்கும் ஒரு சர்வீஸ் பாயிண்ட் அங்கங்க இருக்கு. மெஷினுக்கு எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அத கம்பெனி தானே ஏத்துக்குது. எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கம்பெனியோட ஆளுங்க வந்துருவாங்க. விஷயம் என்னன்னா, இத உறுதியா உருவாக்கி இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. இந்த லோடரை பாத்தீங்களா? வாங்க காட்டுறேன், வாங்க. அண்ணா, இந்த மெஷின்ல இத்தனை சிறப்பு இருக்கும்போது விலையும் கண்டிப்பா அதிகமா தான் இருக்கும். நிச்சயம் இல்ல, இந்த மெஷினோட விலையும் கிட்டத்தட்ட மெஷினோட விலை தான். இதுல இத்தனை ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால குறைஞ்சபட்சம் 3 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமா சேமிப்பு நிச்சயம் இருக்கு. அண்ணா, ம். எனக்கு ஒரு மிஷினுக்கு ஏற்பாடு பண்ணுங்கண்ணே. அப்படி வாங்க, நான் டீலருக்கு இப்பவே போன் பண்ணி பேசுறேன். சுரேஷ் அண்ணே, நான் குமார் பேசுறேன். என் ஃப்ரெண்டு சேகர் அண்ணனுக்கு மஹிந்திராவோட எர்த் மாஸ்டர் வேணுமா? அவரோட ஆபீஸ்க்கு போய் எல்லா விவரங்களையும் புரிய வைங்க. என்ன, சரியா? தேங்க்யூண்ணா, தேங்க்யூ வெரி மச். இப்ப நீங்க ஆக போறீங்க மஹிந்திரா எர்த் மாஸ்டரோட முதலாளியா. இப்ப நீங்களும் மஹிந்திரா எர்த் மாஸ்டருக்கு முதலாளியாகுங்க. அதோட பழைய டெக்னாலஜியிலிருந்து விடுதலை பெறுங்க.